ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஐபிஎல் தான். வீடியோக்குள்ளே வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வாஸ் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ். இன்றைக்கி தலை தோனி எப்படி இறங்க போகிறாருனாக்கா, இதுக்கு முன்னாடி மேட்ச்லாம் நிதானமாக ஆடி ஆட்டத்தில் தோல்வியடைந்த காரணத்தினால் இன்று அதிரடியாக ஆடலாம் என்று பிளான் செய்திருக்கின்றார்கள். அதனால் வெற்றியோடு தொடங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.